Hi friends, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு சிக்கன் சாண்ட்விச் ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த சிக்கன் சாண்ட்விச் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நான் இதுக்கு ஒரு panல 2 கப் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணியை பாயில் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சிக்கன் breast சேர்க்கிறேன் 150 கிராம். உங்களுக்கு சிக்கன் breast வந்து தனியா கிடைக்கல அப்படினா சிக்கன் பீசஸ் வாங்கி போன்லெஸ் இல்லாத சிக்கனை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டு இப்போ சிக்கனை நல்லா 2 சைடும் ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். 2 கப்பு தண்ணி போதும். அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை 2 சைடும் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 7 மினிட்ஸ் ஒரு சைடும், அடுத்த 7 மினிட்ஸ் வந்து அடுத்த சைடும் நான் வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா வெந்திருக்கு. ஸோ திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்த சைடுக்கும் 7 மினிட்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு ஒரு 14 மினிட்ஸ் நம்ம வந்து இதை குக் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா குக் ஆகணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லது. இப்போ சிக்கன் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆகிடுச்சு. இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கூல் ஆகிற வரைக்கும் அதை கொஞ்ச நேரம் நம்ம தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்விச் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்ட்டு. இப்போ நல்லா கூல் ஆனோன்னே பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சாண்ட்விச்சுக்கு உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதை நான் சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்மாலாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய சாண்ட்விச். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய சாண்ட்விச் தான் இது. அதே மாதிரி நம்ம கூட எடுத்துகிட்டு போகலாம். ஆஃபீஸ் போகிறவங்க வந்து இப்போ ரைஸே டெய்லி எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சாண்ட்விச் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நான் இப்போது ஒரு 1/2 கப் அளவுக்கு குக்கும்பர் சேர்க்குறேன். குக்கும்பரை நல்லா ஸ்கின் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தான். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் ஆனியன் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். பெப்பர் பவுடர் வந்துட்டு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ உரப்பு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு பெப்பர் பவுடர் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக நான் ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்க்குறேன். இல்லைனா நீங்கள் நார்மல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மயோனைஸ் சேர்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனைஸ் சேர்க்குறேன். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ள ஸ்டஃபிங் வைக்கும்போது நல்லாயிருக்கும். மயோனைஸ்லாம் சேர்க்கும்போது நல்லா ஈவனாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக நான் எக்ஸ்ட்ராவும் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். நீங்கள் சில்லி கூட சேர்க்கலாம், க்ரீன் சில்லி. பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்தே உரப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மறுபடியும். இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. தனியாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போ சாண்ட்விச் பண்ண போகிறோம். நான் சாண்ட்விச் பண்ணுறதுக்கு 4 ஒயிட் ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரௌன் ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டில் நான் கொஞ்சமாக பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நான் 2 சாண்ட்விச் பண்ண போகிறேன். ஸோ 4 ப்ரெட் எடுத்திருக்கேன். ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க பட்டரை. இப்போ இந்த சிக்கனை நம்ம உள்ளே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வைக்கிறேன். அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து பத்துமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் சீஸ் கூட சேர்க்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். ஸோ எவ்ரிடே வந்து குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணும்போது என்னடா பண்ணலான்னு யோசிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய சாண்ட்விச் தான் இது. இன்னொரு ப்ரெட்டில் லைட்டாக பட்டரை தடவிட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஸ்டஃபிங் வெளியே வராது. ஸோ நம்மளோட ஒரு சாண்ட்விச் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதே மெத்தடில் அடுத்த சாண்ட்விச்சும் ரெடி பண்ணலாம். எவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ தனியாக பிளேட்டில் வச்சுக்கோங்க. நம்ம இதை இன்றைக்கி டோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ சேம் மெத்தடில் இன்னொரு சாண்ட்விட்சையும் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். பட்டர் தடவிக்கோங்க. சிக்கன் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ வச்சாச்சு. இப்போது இன்னொரு ப்ரெட்டை வச்சு கவர் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
இதை நம்ம இப்போ டோஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் இதை இப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டோஸ்ட் பண்ணாலும் அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி உங்களுக்கு டோஸ்ட் பண்ணி தான் காமிக்க போகிறேன். ஒரு பேனை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஹீட் பண்ணுங்கள். அதில் நம்ம பண்ணி வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டை உள்ளே வச்சுக்கோங்க. மேலே லைட்டாக பட்டர் தடவிட்டு அதுக்கப்புறம் 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், எவ்வளோ குயிக்கான ஒரு சாண்ட்விச் இன்றைக்கி நான் ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். எப்போவுமே குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கும்போது அவங்க அதை பார்த்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வெளியில் போய் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தியான சாண்ட்விச் அதே மாதிரி எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பட்டர் 2 சைடும் தடவி ஈவனாக நான் 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பாருங்கள் டோஸ்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் சாண்ட்விச் வீட்டிலே பண்ணி நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த ப்ரெட்டையும் நான் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ செகண்ட் சாண்ட்விட்சும் அதே மாதிரி மெத்தட்லேயே டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ ஈஸியாக இன்றைக்கி நான் சிக்கன் சாண்ட்விச் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க. இதை மாதிரி செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ எப்போவுமே நம்ம ரைஸு இந்த மாதிரி நம்ம ஆஃபீஸ்க்கோ இல்லை ஸ்கூலுக்கோ வந்து எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி சாண்ட்விச் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷன்லேயே போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களால் பார்க்க முடியும். எல்லாருமே ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பபாய், see you later.